ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு மெகா சைஸ் சிக்கன் கேஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு லேட்டஸ்ட் ஃபெட்டஸ் கார்டன். இந்த சிக்கன் கேஜி எல்லாமே வந்து திருச்சியிலேருந்து ஒரு கஸ்டமர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பத்துக்கு 3 2 சிக்கன் கேஜும் 3க்கு 2 ஒரு சிக்கன் கேஜும் வாங்கிட்டாங்க. இந்த 10க்கு 3 இருக்கிற சிக்கன் கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொனாலி கோழி வளர்க்குறதுக்காக வாங்கியிருக்காங்க. இந்த 3க்கு 2 கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்காக வாங்கியிருக்காங்க. இந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 கேஜஸ் வாங்கியிருக்காங்க. 2 பெரிய சைஸ் கேஜி, அப்புறமா ஒரு சின்ன சைஸ் கேஜி. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சிக்கன் கேஜி பற்றி போட்டிருக்க வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி தான் இந்த கேஜ்லேயும் வந்து கோழி சாப்பிட்றதுக்கான ஃபீடிங் ட்ரே, அப்புறமா பிளாஸ்டிக் ஃப்ளோரிங், நிப்பிள் வாட்டர் ட்ரிங்கிங் சிஸ்டம், கோழி போடுற முட்டையை கலெக்ட் பண்ணுறதுக்கான பேஸ்கெட் சிஸ்டம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே சிஸ்டம் தான். இதில் இந்த கேஜ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த கேஜ் வாங்கின கஸ்டமர் வந்து எங்களுக்கு கோழியோடையே அமுச்சு வைங்கன்னு சொன்னனால 100 சொனாலி கோழிகளை வந்து நாங்கள் வாங்கி அந்த 10க்கு 6 இருக்கிற பெரிய சைஸ் இந்த மெகா சைஸ் கூட்டில் வந்து வச்சு, அது போக அவங்க வந்து ஒரு சின்ன சைஸ் கூடு வாங்கிட்டாங்க இல்லையா, அதாவது 3க்கு 2 சைஸு. அதில் வந்து அவங்க நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் நம்ம லிட்டில் பிரின்சஸ் கார்டனில் இருக்கிற சில நாட்டுக்கோழி வந்து அந்த சின்ன சைஸ் கூட்டில் வளர்க்குறதுக்காக நம்ம அமுச்சு வச்சுருக்கோம். இந்த ஹைடெக் சிக்கன் கேஜ் சிஸ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொனாலி கோழிகள் வந்து நல்லாவே செட் ஆகுது. ஒரு கோழி இன்னொரு கோழியோட முடியை கொத்திக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி இந்த சொனாலி கோழிகளில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த சொனாலி கோழியோட முட்டையை எடுத்து அதை இன்குபேட்டரில் வச்சு நாங்கள் பொறிக்க வச்சுருக்கோம். மொத்தம் 100 முட்டை வச்சு அதை நாங்கள் பொறிக்க வச்சோம். இப்போ வந்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆச்சு. இது வரைக்கும் எந்த வேக்சினும் நாங்கள் போடல. நோய் வந்து எந்த கோழியுமே சாகலை. கோழிகள் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முட்டை விடுறதுலேயும் சொனாலி கோழிகள் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ 100 கோழி வளர்த்தா அதில் 60லேருந்து 70 முட்டை எப்படியும் நமக்கு டெய்லியும் கிடச்சிரும். இந்த சொனாலி கோழிகள் ஸ்டார்டிங்கில் முட்டை விடும் போது கோழியோட முட்டை சைஸ் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு சித்துவோட முட்டை சைஸ் எவ்வளோ இருக்குமோ அந்த மாதிரி கோழி முட்டை விட ஆரம்பிச்சிருது. கோழிகளுக்கு வந்து கண்டிப்பாக லிவர் டானிக் கொடுக்கணும். ஏன்னா அது கொடுத்தோன்னா நல்லா பசி ஆகும். நல்லா பசி ஆச்சுன்னா கோழி நிறையா சாப்பிட ஆரம்பிக்கும். கோழி நல்லா சாப்பிட்டுச்சுனாலே கோழிக்கு எந்த நோயும் வராது. கோழி நல்லா ஹெல்த்தியாக வளரும். நாங்கள் வந்து ஹிமாலயாவோட லிவ் 52ன்ற இந்த டானிக் தான் நாங்கள் எங்கள் கோழிகளுக்கு யூஸ் பண்ணுறோம். இதை வந்து நாங்கள் தண்ணியில் கலந்து இந்த ஹைடெக் சிக்கன் கேஜில் வந்து நிப்பிள் வாட்டர் ட்ரிங்கிங் சிஸ்டம்க்கு வர அந்த ப்ளூ கலர் டேங்க்கில் வந்து நாங்கள் வந்து இந்த லிவ் 52 வந்து ஆட் பண்ணி விட்டுருவோம். அதை வந்து தண்ணியோடு சேர்த்து கோழி குடிச்சிரும். 1 லிட்டர் தண்ணியில் வந்து 5லேருந்து 10 ml நீங்கள் கோழிக்கு தண்ணீரோட கலந்து வைக்கலாம். இந்த 2 மெகா சைஸ் சிக்கன் கேஜியும் இந்த ஸ்மால் சைஸ் ஹைடெக் சிக்கன் கேஜியும் ஈச்சரில் வச்சு அமுச்சுட்ருக்கோம். இந்த மாதிரி சிக்கன் கேஜஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வீடியோவில் வந்து எல்லா சிக்கன் கேஜ் மாடல்ஸோட ப்ரைஸ் டீட்டெயிலை பற்றியும் இருக்குது. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு கெமிக்கல்ஸ் இல்லாத பொருட்கள் வேண்டுமா? chemicalfreelife.com பார்வையிடுங்கள். வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது.